ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கிரேட் ஆஃப் காங்கிரீட்னா என்ன, அதோட ரேஷியோ என்னங்கிறத தான் பார்க்க போகிறோம். கிரேட் ஆஃப் காங்கிரீட்டில் நிறைய கிரேட் இருக்குது. M5லேருந்து எடுத்தோம்னா M80 வரைக்கும் கிரேட் இருக்குது. இந்த கிரேட் ஆஃப் காங்கிரீட்டுக்கு ஏன் M5, M10, M15 சொல்கிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம M5 அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இதில் எம்ங்கிறது எதை டினோட் பண்ணுதுன்னா மிக்ஸ் அப்படிங்கிறத டினோட் பண்ணுது. 5ங்கிறது எதை டினோட் பண்ணுதுன்னா கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறத டினோட் பண்ணுது. இந்த கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த்துங்கிறது நம்ம 150 க்யூப் கேஷ் பண்ணி அதை மோல்ட் பண்ணி க்யூரிங் பண்ணி 28 டேஸில் டெஸ்ட் பண்ணும்போது அதை அட்டைன் பண்ணக்கூடிய ஸ்ட்ரென்த்தை தான் இது டினோட் பண்ணுது. இதோட யூனிட் என்னன்னா Newton/mm². வாங்க நம்ம இப்போ கிரேட் ஆஃப் காங்கிரீட்னா என்ன, அதோட ரேஷியோ என்னங்கிறத பார்க்கலாம். கிரேட் ஆஃப் காங்கிரீட்டில் ஃபஸ்ட்டு M5க்கு பார்க்கலாம். 1:5:10. M7.5க்கு 1:4:8. M10க்கு 1:3:6. M15க்கு 1:2:4. M20க்கு 1:1.5:3. M25க்கு 1:1:2. இப்போ கிரேடு மோர் தேன் M25க்கு மேலே போகும்போது நம்ம அதை டிசைன் பண்ணி தான் அதோட ரேஷியோ என்னங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இந்த கிரேட் ஆஃப் காங்கிரீட்டை வச்சு நம்ம டைப் ஆஃப் காங்கிரீட் என்னென்னங்கிறத சொல்லலாம். M10லேருந்து M20 வரைக்கும் நார்மல் ஸ்ட்ரென்த் காங்கிரீட்டு. M25லேருந்து M55 வரைக்கும் உள்ளதெல்லாம் ஸ்டாண்டர்ட் ஸ்ட்ரென்த் காங்கிரீட். அபோவ் M60க்கு மேலே உள்ள கிரேட் காங்கிரீட்லாண்டு ஹை ஸ்ட்ரென்த் காங்கிரீட்னு சொல்லலாம். இதுதான் கிரேட் ஆஃப் காங்கிரீட் அண்ட் ரேஷியோ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப்.